எல்லாருக்கும் ஹாய். நான் வந்து இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ராகி இட்லி செய்ய போகிறேன். இப்போ அந்த இட்லி எப்படி செய்யுதுன்னு நான் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் 1 கப்பு கேவுரு மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் சீரகம், 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேரட் துருவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு ரவை வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதே கப்பில் 1 கப்பு கேவுரு மாவு. இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாம் இந்த பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ இது சூடாக இல்லை, நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ நம்ம இதில் தயிர் சேர்க்கலாம். 1 கப்பு தயிர் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு மூடி போட்டு 20 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. 1 டீஸ்பூன் ஈனோ சேர்க்குறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம். நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் தண்ணி சேர்த்து. கொஞ்சமாக எண்ணெய் எல்லா பக்கம் இப்படி கழுவி விட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி தட்டு உள்ளே வச்சிடலாம். ஸ்டவ் வந்து நான் ஃபுல்லாக ஹையாக வச்சுருக்கேன். 12 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ சூடெல்லாம் ஆறிடுச்சு. அவ்வளோதான், நம்முடைய இன்ஸ்டன்ட் ராகி இட்லி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.